friends, welcome back to Chennai Mottai Maadi Kozhi Valarpu. இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். நான் ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு புரியாம மறந்து போயிட்டேன். அப்படி ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா நம்ம அடை வச்ச முட்டை இருக்கு இல்லையா, நாளைக்கு ஃப்ரைடே பொரிக்க போகுது காலையில. ஸோ முட்டை ஏதாவது இப்போ கூட சம்டைம்ஸ் பொரிச்சிரும், அதனால செக் பண்ணலான்னு வந்தேன். இதுல துடிப்பு எனக்கு கேக்குது. இதுல ஒன்றும் எனக்கு கேட்கல. இதுல உணர முடியுது, துடிப்பு கேக்குது மீன்ஸ் நம்ம தொடும்போது ஒரு சவுண்டு உணர முடியும். இதுல ஒன்றும் கேட்கல. இதுல ஒன்றும் கேட்கல. இதுலயும் ஒன்றும் கேட்கல. இதுல நல்லாவே துடிப்பு கேக்குது. பட் அது உங்களுக்கு நான் சொல்லதான் முடியும், காமிக்க முடியாது. ஆனா இப்ப நான் ஒண்ணு காமிக்கிறேன். உங்களுக்கு கோழி குஞ்சு சவுண்ட் கேக்குதா? இந்த முட்டை பாருங்க. இங்க லேசா மூக்கு கொத்தி இருக்கு. இந்த இடம் நல்லாவே பொரிச்சிரும். இது மூக்கு கொத்தி இருக்கு இந்த ஏரியால பாருங்க. இந்த இடம், இந்த கை வச்சு அங்க இடிக்குது பாத்தீங்களா, இந்த இடத்துல. ஒரு நிமிஷம். ஓகே, இந்த முட்டை தான். கருப்பி காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. கருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே பேக்ல நடக்கும். ஸோ கருப்பி எடுத்து நான் வெளியே மேய விட்டுட்டு சரி முட்டை ஏதாவது பொரிஞ்சிருக்கா இல்லையான்னு செக் பண்ணலான்னு ஒவ்வொரு முட்டையை எடுத்து இப்படி தடவி பார்த்தேன். அப்போ எனக்கு ஒரே கீச்சுன்னு கோழி குஞ்சு சவுண்டு கேட்டுச்சு. சரி ஏதோ ஒரு முட்டை பொரிச்சு கோழி குஞ்சு வந்துருச்சு போல இருக்கு சொல்லிட்டு முட்டை பார்த்தா எந்த முட்டையும் உடையல. கோழி குஞ்சு பொரிஞ்சு வந்தா முட்டை உடஞ்சிருக்கும் இல்லையா, எதுவுமே உடையல. சப்போஸ் எனக்கு, ஆனா அப்போ அது கூட தோணலை எனக்கு. இப்போவாது நான் இப்படி சொல்றேன். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அச்சோ கோழி குஞ்சு ஒருவேளை இந்த ஷீட்டு கடையில எங்கேயாவது மாட்டிக்கிட்டு கத்துன்னு சொல்லிட்டு அந்த ஷீட்டுலாம் இருக்குல்லையே சுத்தி தேடி பார்த்தேன். வைக்கோல்லாம் தள்ளி பார்த்தேன். சப்போஸ் நமக்கு தான் கண்ணு தெரியும் சொல்லிட்டு ஆக்சுவலா அங்கதான் இருக்கும் அந்த டப்பு. அங்க டப்பு தூக்கி இங்க வச்சுட்டு ஃபிளாஷ் லைட்ல எல்லாம் அடிச்சு பார்த்தேன். ஆனா கோழி குஞ்சு காணோம். கருப்பி பாருங்க, டைம் ஆயிடுச்சான், அடையில உட்காரணுமா. ஆனா கோழி குஞ்சு காணோம். ஆனா கோழி குஞ்சு பொரிச்ச உடனே சவுண்டு கொடுக்கும் இல்லையா. கருப்பி பாருங்க, கருப்பிக்கு பசிக்குது, அரிசி வேணும். அதனால அரிசி ட்ரம்ல ஏறி அரிசி எல்லாம் கொத்துது. இப்ப நான் அரிசி வச்சேன்னா சாப்பிடும். சரி இறங்குமா. இப்ப நம்ம கருப்பிக்கு அரிசி கொடுத்துட்டோம்னா அரிசி சாப்பிட்டுப்பா. அது பாருங்க பேக்லயே போய் அங்க இடிச்சுக்குச்சு. பா கருப்பி பா, வா இந்தா ஓடியா வா. அது பேக்ல நடந்து ரிவர்ஸ்ல நடந்து இது பண்ணும். ரிவர்ஸ்லயே நடக்குது பாருங்க, எப்படிதான் நடக்கும். ஏன்னா அது கால் வலிலாம் இருக்கும் இல்லையா, அது சரி பண்றதுக்காக இப்படி ரிவர்ஸ்ல நடந்து பிளட் சர்க்குலேஷன் சரி பண்ணிக்கும். ஸோ இது சாப்பிடட்டும். ஸோ இந்த கோழி குஞ்சு முட்டை தான். எந்த முட்டை எனக்கே தெரியல இப்போ. இதுதான்
இதுவும் லைட்டா மூக்கு கொத்தி இருக்கு. நல்லா கேளுங்க, கோழி குஞ்சு கத்துற சவுண்டு கேக்குது. கருப்பி அமைதியா சாப்பிடு. நான் காதுல வச்சு பார்க்குறேன் எந்த முட்டைன்னு இப்போ எனக்கே மறந்து போச்சு. வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் இப்போ எங்கே முட்டை வச்சேன்னு. பட் நான் கருப்பிக்கு தீவனம் வைக்கும்போது அது எங்கே வச்சேன்னு மறந்துட்டேன். அது என்னென்ன பண்ணுது பாருங்க. கண்டுபிடிச்சிட்டேன். இந்த முட்டை தான். சவுண்டு கேட்குது, நோட் பண்ணுங்க. கருப்பி அட்டகாசம் தாங்கல. ஸோ இந்த முட்டையிலேருந்து தான் கோழி குஞ்சு சவுண்டு கேட்குது. கோழி குஞ்சு வந்து முட்டையிலேருந்து பொரிஞ்சு வெளியே வந்து அது ஒரு ½ டே வந்து நார்மல் ஆகும். அது ஆனதுக்கப்புறம் தான் கோழி குஞ்சு வந்து கொஞ்சம் சவுண்டு கொடுக்கும். சவுண்டு கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் கழிச்சு தான் சவுண்டே கேட்கும். ஏன்னா அது வரைக்கும் அது அவங்க அம்மா கடியில் ஒளிஞ்சு போய் உட்காந்துக்கும். எனக்கு தெரிஞ்ச சவுண்டு அவளை கேட்டதில்லை. நெக்ஸ்ட் டே தான் கொஞ்சம் சவுண்டு கேட்கும். இவர் முட்டைக்குள்ளேயே சவுண்டு விடுறாரு. எனக்கு இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இது போல் யாரெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். துடிப்பு கேட்கும், நான் கையில் வைக்கும்போது என்னால் அது ஃபீல் பண்ண முடியும். பட் முட்டைக்குள்ளே கோழி குஞ்சு கத்துற சவுண்டு நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். கொஞ்ச நேரம் சவுண்டே இல்லை. கருப்பி கிட்ட காமிக்கலாம். கருப்பி பாப்பா, உன் பாப்பா கருப்பி, உன் பாப்பா பாரு. செமையா துடிக்கிற சவுண்டு கேக்குதுங்க. நான் கீழே வைக்கிறேன். இப்போ சவுண்டு காணோம். ஃபர்ஸ்ட் கேட்டது பார்த்தீங்களா, கிச்சு கிச்சின்னு சவுண்டு, கோழி குஞ்சு சவுண்டு. செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, கருப்பி குட்டி, நாளைக்கு வரீங்களா வெளியே? நைட் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். டிப் டிப்னு சவுண்டு கேட்குது. ஸோ இதை நான் காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தேன். நான் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல. நான் அந்த ஷீட்டுக்குள்ளெல்லாம் தேடுறது பாருங்க, இந்த ஷீட்டெல்லாம் தள்ளி பார்த்தேன். அப்புறம் இந்த ஷீட்டு உள்ள எங்கேயா போய் மாட்டிட்டு இருக்கு கத்து பொழுதுக்கு பயந்துக்கிட்டு ஃபுல்லாக தேடி பார்த்தும் கோழி குஞ்சு கிடைக்கல. எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்றும் புரியல, என்னடா கோழி குஞ்சு காணும்னு சொல்லிட்டு அந்த சந்துக்குள்ளெல்லாம் நான் வந்து தேடி பார்த்தேன். ஒருவேளை கோழி குஞ்சு வெளியே வர சான்ஸ் இல்லை. ஆனால் அது சவுண்டு அந்தளவுக்கு சவுண்டு கேட்டுச்சு.
நான் ஃபஸ்ட்டு கருப்பி மேலே படுத்துட்டு இருக்கோம், கோழி குஞ்சு வந்துருச்சுன்னு நினச்சி எடுத்து வெளியே விட்டேன். விட்டதும் இன்னும் நல்லா சவுண்டு கேட்டுச்சு. அது ஹீட் இருக்கும் கம்முன்னு இருந்தது. எடுத்து வெளியே விட்டதும் இன்னும் நல்லா சவுண்டு கேட்கவும் நான் இது ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன். ஸோ உண்மையாகவே இது எனக்கு என்ன சொல்கிறது தெரில. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகிடுச்சி. ஸோ மாடி க்ளீன் பண்ணலான்னு வந்திருந்தேன். மாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வாத்தெல்லாம் இப்போ தான் சாப்பிட்டுட்டு உள்ளே போனாங்க. சரி, நான் எப்பயுமே நைட்டு வந்துட்டு தான் வந்து கருப்பி எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே விடுவேன். டே டைமில் நான் பார்க்குறதில்ல. நைட்டு தான் போயிட்டு முடிச்சுட்டு எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டு நைட்டு தான் வந்து கருப்பியை வெளியே விடுறது. ஸோ அப்போ வந்து இந்த முட்டையெல்லாம் வந்து செக் பண்ணுவேன். இன்றைக்கி நாளைக்கு கோழி குஞ்சு பொரிக்கணும், அதனால் செக் பண்ணலான்னு பார்த்தா கோழி முட்டைக்குள்ளேருந்து கோழி குஞ்சு கத்துது. கருப்பி பாருங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ முட்டைக்குள்ளேருந்து கோழி குஞ்சு கத்துறது என் லைஃப்பில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கோழி வளர்த்து பார்த்தது. அவ்வளோ அழகாக கிச்சு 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 கிச்சுன்னு கத்துது. நீங்கள் கண்டிப்பாக அந்த சவுண்டு கேட்டிருப்பீங்க. அதனால தான் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து பேசவே இல்லை. அது ரொம்ப நேரமாக கத்திட்டு இருந்தது முட்டையிலேருந்து. ஓகே, நம்ம வந்து இப்போது கருப்பி எடுத்து மேலே விட்டுடலாம். சூடு வந்து குறையக்கூடாது அதனால். ஆனால் கருப்பி பாருங்கள், பாவம் இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்கு. கருப்பி போதும், வா வா, போதும். வா, ஏறு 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 ஏறு. நம்ம எடுத்து நாங்கள் வச்சிடுறேன். ஸோ நாளைக்கு முட்டையிலேருந்து கோழி குஞ்சு பொரிச்சது உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். கருப்பி வராது, சவுண்டு செமையாக கேட்குது. இருங்க, நான் அது ஒழுங்காக வச்சுட்டு இது ஆட்டினா அதுக்கு சவுண்டு கொடுக்குது. அப்போ கருப்பி எடுத்து உள்ளே விட்டுடலாம். டைம் ஆயிடுச்சு வேற. கருப்பி வந்து ரெடியாக நிற்குது பாருங்க. ஏறுமா, வா. கருப்பி ஏறிடுச்சு. கருப்பி இப்போ உட்காந்துருச்சு. கோழி கொஞ்சம் சவுண்டு உங்களுக்கு கேட்டுச்சா தெரியல. ஸோ நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறேன், எத்தனை முட்டை கோழி குஞ்சு பொரிஞ்சு வந்திருக்குன்னு. ஸோ இன்றைக்கி ஒரு முட்டையிலே வந்து கோழி குஞ்சு ரெடியாக இருக்குது, சவுண்டு கொடுக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் தான் இது. ஏன்னா நான் இந்த இடம் ஃபுல்லாக கோழி குஞ்சு தேடினேன். கோழி குஞ்சு வந்துருச்சு சொல்லிட்டு இது ஃபுல்லாக தேடினேன். அப்புறம் அந்த சந்துக்குள்ளெல்லாம் தேடினேன். அவரோட கோழி குஞ்சு அங்கே போயிடுச்சோம். சவுண்டு கேட்குது. நான் பேசும்போது சவுண்டு கேட்குது. நான் பேசிட்டே இருக்கும்போது நடுவில் கோழி குஞ்சு சவுண்டு கேட்குது பாருங்க. இப்போ கேட்கல. ஸோ நம்ம பேசி பேசி அதுக்கு வந்து பழகிடுச்சா என்னன்னு தெரியல. கருப்பி நல்லா உட்காந்துருக்கு அடப்படுறதுக்கு. ஸோ நாளைக்கு கோழி குஞ்சு கண்டிப்பாக பொரிஞ்சு வந்துடும். அதே நேரத்தில் இங்கே பாருங்க, நம்ம ப்ரௌனி கோழி குஞ்சு சேல் பண்ணோம் இல்லையா, அந்த தாய்க்கோழி இதுக்குள்ளே போய் முட்டை போட்டிருக்கு. டெய்லி நான் வந்து செக் பண்ணுவேன், மார்க்கர் இல்லாத முட்டையை எடுத்துப்பேன். ஸோ இன்னைக்கு முட்டை போட்டிருக்கு, எடுத்துட்டேன். கோழி குஞ்சு சவுண்டு கேட்குது.
நம்ம பேசும்போது சவுண்ட் கேக்குது. கருப்பி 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 செல்லம். ஓகே, இப்போ கேட்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எனக்கு செம சர்ப்ரைஸு. ஸோ இந்த வீடியோ மேக்ஸிமம் சைலண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கோழி குஞ்சோட சவுண்ட் இதில் வந்து மைன்யூட்டாக கேட்கணுன்றதுக்காக ரொம்ப சைலண்ட்டாக இருந்துட்டேன். மேக்ஸிமம் சவுண்டு வந்து பிடிச்சிருக்கிறதுல கேட்டு பாருங்கள். முட்டைக்குள்ளே இருக்கிற கோழி குஞ்சு சவுண்டு இது. முட்டையிலேருந்து இன்னும் கோழி குஞ்சு வரவே இல்லை. ஆனால் முட்டைக்குள்ளே இப்போவே சவுண்டு போட ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு ஃப்ரைடே கோழி குஞ்சு பொரிச்சிடும். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வரும், பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தேங்க்யூ, பபாய். கருப்பி, நாளைக்கு எத்தனை கோழி குஞ்சு வரும்? கருப்பி. அவ்வளோதான், கருப்பி ஆழ்ந்த தியானத்துல போயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோ.